இப்போ நான் ஒரு பலூன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். பலூனை ஊதி டேப் பொட்டி ஊக்க வச்சு குத்துனா உடையுதா இல்லையா? அவங்க இதில் உடையலை, நம்ம இதில் உடையுதா இல்லையான்னு பார்த்துடலாம். முதல்ல நான் பலூனை ஊதி எடுத்துக்கிறேன். பலூனை எடுத்தாச்சு. இப்போ அதில் டேப் எடுத்துக்கலாம். ஒன்று போகுது. இப்போ நான் இதை ஒட்ட போகிறேன். ஊக்கு வச்சிருக்கே, குத்தி பார்க்கலாம். உடையலை. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் உண்மைதான். வேணும் இன்னொரு இதை செய்கிறேன். இது உண்மைதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.